இருமல் சளியிலிருந்து விடுபட பண்டைய காலத்தில் பயன்படுத்திய பொருள். யாருக்குத்தான் தேன் பிடிக்காது? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் விரும்பி சாப்பிடும் மருத்துவ குணம் நிறைந்த பொருட்களில் ஒன்றுதான் தேன். தேனில் பல்வேறு வகைகள் உள்ளன. யூக்கலிப்டஸ் தேன், மனுகா தேன் போன்ற தேன் வகைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேன்கள் பல வகைப்பட்டாலும் அவற்றில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஒவ்வொரு வகை தேனிலும் ஒவ்வொரு வகையான ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. பல ஆண்டுகளாகவே தேன் மருத்துவ நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், தொண்டைப்புண் மற்றும் பல உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் தேன் பெரிதும் உதவுகிறது. ஒவ்வொரு வகையான தேனின் சுவையும், நிறமும் மற்றும் குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்களும் அவற்றின் பூக்களின் பண்புகளை பொறுத்ததாகவே அமைகிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டர் என்றும் கூட தேன் அழைக்கப்படுகிறது. வெள்ளை தேனில் கலோரிகள் அதிகம் நிறைந்துள்ளன. அது தவிர இதில் வைட்டமின் பி, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் மறைந்துள்ளன. இது ஆக்சிசனேற்றிகளின் மிகப்பெரிய மூலமாகவும் கருதப்படுகிறது. வெள்ளை தேனானது கிரீம் மாதிரியானது அல்ல, ஆனால் வழக்கமாக தேனை விட மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தற்போது வெள்ளை தேன் என்றால் என்ன, அதன் நன்மைகள் மற்றும் பக்க விளைவுகளை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். வெள்ளைத்தேன் மூலத்தேன் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது நேரடியாக தேனீக்களின் கூடுகளிலிருந்து வருபவை. தேனை பிரித்தெடுப்பதற்கென எந்த ஒரு வெப்ப செயல்முறைகளும் வெள்ளைத்தேனில் பயன்படுத்தப்படாது. வெப்பமாக்கல் செயல்முறையின் மூலமாக சில நன்மை பயக்கும் ஆக்சிசனேற்றுகள் மற்றும் பாக்டீரியாக்கள் நீக்கப்படுகின்றன. அதனால்தான் வெள்ளைத்தேன் சாதாரண தேனை விட மிகவும் ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் மதிப்புமிக்கதாகவும் கருதப்படுகிறது. வெள்ளைத்தேனை உற்பத்தி செய்யும் மலர்கள் ஜெட்ஸ், அல்பாக்ஸ்பா மற்றும் வெள்ளை குளோவர் ஆகியவை அடங்கும். எல்லா பருவங்களிலும் எல்லா பூக்களிலிருந்தும் வெள்ளைத்தேன் பெறப்படுவதில்லை. வெள்ளைத்தேன் அதில் இருக்கக்கூடிய சில நுண்ணுயிர் உள்ளடக்கத்தின் காரணமாக சில ஆபத்துகளையும் கொண்டுள்ளது. இது பக்கவாதத்திற்கு வழிவகுக்கக்கூடியது. கடுமையான போட்யூலிசத்தை ஏற்படுத்தக்கூடும். குழந்தைகளுக்கு, குறிப்பாக 1 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வெள்ளை அல்லது வேறு எந்த வகை தேனையும் கொடுக்கவே கூடாது. பலவீனமாக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள் வெள்ளைத்தேனை உட்கொண்டால் நோய்வாய்ப்படுவதற்கான ஆபத்து அதிகம். பெரியவர்களில் ஃபுட் பாய்சன், காய்ச்சல் மற்றும் வாந்தி, குமட்டல் போன்ற அறிகுறிகளையும் இது ஏற்படுத்தக்கூடும். வெள்ளைத்தேன் சாப்பிட்ட பிறகு இதுபோன்ற அறிகுறிகள் ஏதேனும் உணர்ந்தால் உடனடியாக உங்களது மருத்துவரை அணுகுங்கள். வெள்ளைத்தேனில் பிளவனாய்டுகள் மற்றும் பீனோலிக் எனப்படும் கலவைகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களின் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களுடன் சண்டையிடும் செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. ஃப்ரீ ரேடிக்கல்கள் வயதான செயல்முறைக்கு பங்களிப்பதோடு புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சினைகளின் அபாயத்தையும் அதிகரிக்கும். வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுப் புண்கள் போன்ற செரிமான பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க வெள்ளைத்தேன் பெரிதும் உதவுகிறது. இது உங்கள் வயிற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு உங்களது செரிமான செயல்முறைகளையும் அதிகரிக்கிறது. காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் 1 முதல் 2 ஸ்பூன் வெள்ளைத்தேனை எடுத்துக் கொள்ளுங்கள். இது வயிற்று வலிக்கு நிவாரணம் அளித்து அந்த வலியை குணப்படுத்தும் செயல்முறைக்கும் உதவிடும். வெள்ளைத்தேனில் பெப்டோ நியூட்ரியன்ஸ் உள்ளன. இந்த தேன் சருமத்தை அழகுபடுத்தவும் தோல் காயங்களை குணப்படுத்தவும் பெரிதும் பங்களிப்பை வழங்குகிறது. நீங்கள் பயன்படுத்தும் அழகு சாதனங்களிலும் கூட இதை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தலாம். வெள்ளைத்தேன் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகளை அழிக்கக்கூடும் என்பதால் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அழகை கூட்டக்கூடியதாக உதவும். இருமல் மற்றும் சளிக்கு நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் வீட்டு வைத்தியங்களில் ஒன்றுதான் இந்த வெள்ளைத்தேன். இது தொண்டை புண்ணை உடனடியாக சரி செய்திட உதவும்.